வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பராக ஒரு வெஜ் குருமா பார்க்கலாம் வாங்க. சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், இட்லி, தோசைன்னு எதுக்கு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும். ஒரு கடாயில் வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இப்போ ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குருமா ஒரு 4-5 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம் நீங்கள். நான் மிளகாத்தூள்லேயே சேர்த்து அரைச்சிருக்க வாசி நான் சேர்க்கலை. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 பல் பூண்டு பல் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ரெடி பண்ண அந்த மிக்சர் நல்லா கொதி வந்துட்டு இப்போ அதோட 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு காய் வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா காய் வெந்து நல்லா அப்படியே வாசம் கமகமன்னு வீடே வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுதை சேர்த்துட்டு இப்போ அதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து அதையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பட்டை 2 கிராம்பு சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு பல்ல தட்டிட்டு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கலவையை நம்ம குழம்புல சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் புதினா தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த குருமா டேஸ்ட்டில் அப்படியே மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும். தேவைன்னா ஒரு 1/2 லெமன் கூட புளிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை, சப்பாத்தி, தேங்காய் பால் சாதம்னு சொல்கிற புலாவ் ரைஸ் இப்படின்னு எது கூட வச்சு சாப்பிட்டாலும் அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.